ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் அண்ட் வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்மளோட செல்ல காக்டெயில்ஸ் தான். காக்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம காக்டெயில்ஸுக்கு வந்து முட்டை வச்சு பண்ண போகிற அந்த ஸ்டேஜஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்றது தான், அதாவது ஒரு ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க, அது என்ன மாதிரி பதிவு அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, அதாவது ஒரு முட்டை பொரித்து குஞ்செல்லாம் பொரிச்சிருச்சு அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸை கழட்டிடணும். ஓகேங்களா? கழட்டி வந்து அந்த ஹோல்ஸை வந்து நான் போல்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டு அடைச்சிடணும். அடைச்சிட்டு அந்த குஞ்சு இதுலேயே வளர்கிறதுக்கு நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வந்து அது வேறு எந்த யோசனையும் இல்லாமல் இருக்கும். இதிலே வளர்ந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் மறந்துடும். அதுக்கப்புறம் அந்த குஞ்சை கொண்டு போய் நம்ம வீக்கெண்டா விற்றுடலாம். அப்படி இல்லாட்டி அந்த குஞ்சை வளர்க்குறதுக்கு வேறு இடத்துல நம்ம கொண்டு போயிடணும், வேறு கேஜில் மாற்றிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இது ரெண்டும் தனியாக ஆனதுக்கப்புறம் நல்ல சத்தான தீவனங்களாக போடும். அதாவது சீட் மிக்ஸ் போடணும், அப்புறம் சாஃப்ட் ஃபுட்டு, அப்புறம் கீரைகள் எல்லாமே சத்தானதுகளாக கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரீடிங் பாக்ஸே செட் பண்ணணும். ஓகேங்களா? ப்ரீடிங் பாக்ஸு செட் பண்ணிவிட்டு அதுக்கும் அடுத்த சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா பாக்ஸ் செட் பண்ண உடனே முட்டை வச்சிடாது. அதுக்கப்புறம் பாக்ஸை செட் பண்ணிவிட்டு போய் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போய் பார்க்குங்க. அதாவது பாக்ஸ் நம்ம செட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த மர சீவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுருங்க. அதுதான் மெயினான விஷயம். ஃபுல்லாக மர சீவல் போட்டு விட்டு கொஞ்சம் இது இருந்துச்சுனாலும் போட்டு விட்ருங்க. அது என்ன சொல்லுவாங்க, வசம்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுருங்க. அப்படி ஏதாச்சும் சின்ன சின்ன பூச்சிகள் இருந்துச்சுனாலும், கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருந்துச்சுனாலும் அந்த வசம்புக்கு வந்து இதாயிரும். இதை வந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே க்ளீனிங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது பார்க்கலன்னா ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அது எப்படி பாக்ஸை க்ளீன் பண்ணணுன்றது. அது பண்ணிவிட்டு செஞ்சுட்டு நீங்கள் அந்த சீவல் போடுறீங்களா, சீவல் போட்டதுக்கப்புறம் தான் அந்த வசம்பை தூவி விடணும். ஓகேங்களா? அந்த க்ளீனிங்லாம் ரொம்ப முக்கியம் பாக்ஸுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு முட்டை வைக்கிற டயத்தில் பேனுங்க வந்து குஞ்சுகளை பாதிக்கும். இப்போ பாருங்கள், நான் சாஃப்ட் ஃபுட்டு கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த எக் வைக்கிறதுக்கு முன்னாடி சாஃப்ட் ஃபுட் கொடுத்தோம்னா நல்லாவே சூப்பர் எக் வைக்கும். அதாவது குவாலிட்டியாக வைக்கும். 100% வந்து ஹேச்சிங் இருக்கும் அதில் அந்த எக்குக்கு. எப்படி சாஃப்ட் ஃபுட்டை வந்து ஃபீமேல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள், மேல் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஃபீமேல் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் மேல் வரும். இந்த எக் வைக்கிற டைங்களில் மட்டும், மற்ற டைங்களில் ரெண்டுமே மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்குருங்க. இப்போ வந்து ஒரு எக்கு வச்சுருக்கு. அப்படியே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அடுத்தடுத்த எக்கு வைக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து 3 எக்கு வச்சுருக்கு. நான் அது 3 எக்கு வச்சதை நான் எடுக்க முடியல. ஆனால் இது கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் தான் எக்கு வைக்கும். அதே நேரத்தில் டெய்லி மேட்டிங் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த மேட்டிங் எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டி ஆகுதோ அந்தளவுக்கு வந்து எக்கோட குவாலிட்டியும் இருக்கும். அதாவது நம்ம ஃபுட்டும் இருக்கணும், இதுக்கு வந்து அந்த மேட்டிங் நல்லாவும் ஆகிருக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், முட்டை வச்சுருக்குங்க. குஞ்சு அந்த முட்டை ஓடு கிடந்துச்சு பார்த்தீங்களா, இது 3 குஞ்சு பொரிச்சிருக்குங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் குஞ்சு பக்கத்தில். 3மே பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா மாதிரி எல்லோ கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் குஞ்சு. இதுதான். இதை வந்து நம்ம சாஃப்ட் ஃபுட்டாக கொடுக்கணும் டெய்லி. அதுக்கு மார்னிங்கும் கொடுக்கணும், ஈவினிங்கும் கொடுக்கணும். தினை எப்பயுமே உங்கள் இதில் இருக்கணும், தண்ணி எப்பயுமே இருக்கணும். அதே நேரத்தில் கட்டில் போனும் இருக்கணும். ஏன் அப்படின்னம்னா அது என்ன பண்ணணும்னா கட்டில் பீஸ் போனு எல்லாத்தையுமே சாப்பிட்டு தான் கொண்டு போய் குஞ்சுகளுக்கு ஊட்டி விடும். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, இது மாதிரி வந்து நம்ம ஒரு கேஜ் வச்சுருக்கோம் ஃப்ரீ ஃப்ளைட்டுக்கு. அதுக்கு நிறைய வீடியோஸ் ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு சொல்லி. அதெல்லாம் பார்க்கல அப்படின்னம்னா போய் பாருங்கள். இந்த கேஜில் எல்லாமே சிக்ஸு தான். இப்போ நான் அதை வந்து இப்போ அங்கேருந்து வளர்ந்த இன்னொரு செட்டை வந்து நான் கொண்டு வந்து இந்த மாதிரி இறக்கி விட்டுருவேன். இது பார்த்தீங்க அப்படின்னம்னா திறந்து விட்ட உடனேவும் கொஞ்சம் பயப்படுங்க. ஏன்னா கூண்டுக்குள்ளேயே வளர்ந்ததுனால, அதாவது குஞ்சிலேருந்து வளர்ந்ததுனால இப்போ தான் வந்து வெளியில் இவ்வளோ பெரிய ரூம் செட்டப்பை பார்க்குதுங்க. நாள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுங்க எப்பயுமே வந்து. அதுக்கப்புறம் வந்து அது பழகிருங்க, நல்லா வந்து சீக்கிரமாகவே பழகிருங்க. இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அது ஒரு ஓட்டையை பார்க்குறதுக்காக இப்படி இருக்குது. பார்த்துருச்சு அப்படின்னோம்னா சல்லுன்னு ஓடிடுவாங்க. இப்போ எப்படி ஓடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஓட்டையை பார்த்துட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னோம்னா அப்படியே அடுத்தடுத்து போயிடுவாங்க. அதாவது உங்களுக்கு பாதை தெரியும், அதுதான் மெயின். பாருங்கள், டப்பு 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 டப்புன்னு அடிச்சு விடுவாங்க. பயப்படக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கு அடிபட்டுருன்னு நினைப்பீங்க, அடியெல்லாம் படாது. ஏன்னா அதுலேயும் சேஃப்டியாக தான் விழுவாங்க. இப்படி நீங்கள் இந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட்டில் விட்டால் மட்டும்தான் சிக்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக வரும். இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு 1 இயருக்கு அப்புறம் ப்ரீட் பண்ணணும்னு நினச்சோம்னா இதுலேருந்து வர எக்கு வந்து நல்ல குவாலிட்டியான எக்காக வரும். இதை தான் வந்து நான் எல்லா பதிவிலும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ
மெயினான விஷயமே வந்து நம்ம ஃப்ரீ ஃப்ளைட்டில் சிக்குகளை வளர்க்குறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆர்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலிமா தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கு தகுந்தாப்புல புது புது வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ்.